இது ஒரு கிராமத்து கதை. சூரியன் உதிக்கும் முன்னாடியே எழுந்து மண்ணோட வாசனையோட வாழ்ந்த ஒரு விவசாயி கதை இது. கருப்பு பூனை ராஜா வேஷ்டி கட்டி தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு தினமும் வயலுக்கு போய் உழைக்கிறான். அவனோட வாழ்க்கை துணை வெள்ளை பூனை லக்ஷ்மி. விதை முதல் உணவு வரை எல்லாத்துலயும் துணை நிற்கிறா. ராஜா நிலத்தை உழுதான். சேற்றுக்குள்ள காலு புதைய ஏற்றம் எடுத்து நிலத்தை சமப்படுத்தினான். நிலம் நல்லா இருந்தாதான் நெல் நல்லா வளரும் என்று ராஜா மனசுக்குள்ள சொன்னான். நாற்று நட்டு கால்வாய திறந்து தண்ணீரை வயலுக்குள் விட்டான். நெல் செடிகள் தண்ணீரை குடிச்சு உயிர் பெற்ற மாதிரி மெதுவா ஆடின. சில நாட்கள் வெயில் கடுமையா காய்ந்தது. ராஜா வேர்வைய துடைத்தான். நம்பிக்கைய விடல. மழை வந்தது. வயல் முழுக்க பச்சை நிறம். ராஜாவுக்கும் லக்ஷ்மிக்கும் சந்தோஷம். ஆனா அதிக மழை. சில நெல் பயிர்கள் வீணாயின. வயல் தண்ணீரில் மூழ்கியது. லக்ஷ்மி கண்கள் கலங்கின. ராஜா அமைதியா சொன்னான், விவசாயி வாழ்க்கைனா லாபமும் இழப்பும் சேர்ந்தது. வீணான பயிர்கள் அகற்றி மிச்சமுள்ள நெல்ல காப்பாத்தினான். உழைப்ப நிறுத்தவே இல்ல. நாட்கள் கழிந்தது. பச்சை நெல் தங்க நிறமா மாறுச்சு. அறுவடை நேரம் வந்தது. அறுவாள் கையில் ராஜாவும் லக்ஷ்மியும் சேர்ந்து அறுவடை பண்ணாங்க. ஒவ்வொரு நெல் கதிரிலும் வியர்வையும் நம்பிக்கையும் கலந்திருந்தது. பொங்கல் நாள் வந்தது. கோலம், கரும்பு, மஞ்சள் செடி எல்லாம் தயார். லக்ஷ்மி புது அரிசியால பொங்கல் வச்சா. பொங்கலோ பொங்கல். சூரியனை நோக்கி ராஜாவும் லக்ஷ்மியும் பொங்கல் படைத்து கும்பிட்டாங்க. மண்ணுக்கும் மழைக்கும் சூரியனுக்கும் எங்கள் நன்றி. குடும்பமா சேர்ந்து பொங்கல் சாப்பிட்டாங்க. பணம் குறைவு, ஆனா மனசு நிறைவு. உழைப்ப நம்பி வாழ்ற வாழ்க்கைதான் உண்மையான வாழ்க்கை. உழைக்கும் எல்லா கைகளுக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.